ஆஃப் ஜாய் ஊழியங்கள் வழங்கும் தேவ சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட தேவ செய்தியை பகிர்ந்து கொள்வதிலே கர்த்தர் எனக்கு பாராட்டின மிக பெரிய கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆவியானவரோடு கூட நான் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஆவியானவர் அவருடைய பாரத்தை என்னுடைய இருதயத்திலே வைத்தார். இந்த நாட்கள் சபைகள் எப்படி போய்கொண்டு இருக்கிறது, சபையின் உபதேசங்கள் எப்படி போய்கொண்டு இருக்கிறது, ஆனால் கர்த்தருடைய இருதயத்தின் பாரம் என்ன, ஆண்டவர் சிலுவை சுமந்ததான நோக்கம் என்ன, ஆண்டவர் சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்ததான மகா பிரதானமான நோக்கம் என்ன, அதை இன்றைக்கு சபைகள் மறந்து போயிருக்கிறது. ஆகவே ஆவியானவர் அதை குறித்த எனக்கு ஒரு பாரத்தை தேவன் கொடுத்தார். அது கொடுத்தது நிமித்தம் இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு கூட பேசும்படியாக ஒரு நிமிடம் நாம் தலைகளை தாழ்த்தி தேவ கரத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை துதிக்கிற ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய இருதயத்தின் பாரத்தை கர்த்தாவே நீர் உம்முடைய ஜனங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே எடுத்து நீர் பயன்படுத்துவதற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, அப்பிரயோஜனமான ஊழியக்காரி ராஜா, ஸ்தோத்திரப்பா, உம்முடைய கிருபையை மாத்திரம் சார்ந்து கொள்ளுகிறேன். உம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தர் என்ன சொல்ல நினைக்கிறீரோ அதை சொல்லும்படியாக உம்முடைய வாயாக கர்த்தாவே ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. ஆண்டவரை கேட்கிற ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் மறுரூபப்படுத்து ராஜா, மகிமை மேல மகிமை அடைய செய்யும். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீங்க வெளிப்படுங்கப்பா ராஜா, நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். அதற்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவை 3 கூட்டங்கள் பின்பற்றி போனது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்த பொழுது 3.5 ஆண்டுகள் அவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது அந்த நாட்களிலே 3 கூட்டங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போனது. ஒரு கூட்டம் ஆண்டவரோடு கூட போனால் பெயர் பெற்றுக்கொள்ளலாம், புகழ் பெற்றுக்கொள்ளலாம், அவரிடத்திலே எல்லா அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் அவரோடு கூட தொடர்ந்து போனால் போஜனம் கிடைக்கும், உடை கிடைக்கும், தங்குவதற்கு இடம் கிடைக்கும் என்றதான ஒரு கூட்டம் அவரை நோக்கி போய் கொண்டிருந்தது. இன்னொரு கூட்டம் இருக்கிறது, எது கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி, ஆசீர்வாதம் வந்தாலும் சரி ஆசீர்வாதம் இல்லை என்றாலும் சரி, இவரே உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி அவரை பின்பற்றின, அவருக்காக தன்னை அர்ப்பணித்த, ஆண்டவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை தத்தம் செய்த சீஷர்களுடைய வாழ்க்கை அதிலே ஒரு காரியமாக இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட ஒரு காரியத்தை பேசும்படி விரும்புகிறார். நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள்? ஆண்டவராகிய இயேசுவை நீங்கள் பின்பற்ற வேண்டுமே ஆனால் அவர் சில நிபந்தனைகளை நமக்கு வேதத்திலே கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை பின்பற்றி வருவதற்கு தேவன் சில நிபந்தனைகளை நமக்கு வைத்திருக்கிறார். நாம் ஆண்டவராகிய இயேசுவை பின்பற்ற வேண்டுமே ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்றதான காரியத்தை குறித்து இன்றைக்கு தேவ ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. மத்தேயு 4வது அதிகாரம் 19வது வசனத்திலே நாங்கள் வாசிக்கிறோம், என் பின்னே வாருங்கள், உங்களை நான் மனுஷரை பிடிக்கிறவராக்குவேன் என்று ஆண்டவர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அதை யாருக்கு கொடுக்கிறார்? மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுருவுக்கும் யோவானுக்கும் யாக்கோபுக்கும் தேவன் அங்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். முக்கியமாக பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். 4:20 உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். இந்த சம்பவம் என்ன நடக்கிறது? அங்கு லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 5 நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அங்கு பேதுரு, சீமோன் பேதுரு அந்த இடத்திலே மீன் பிடிக்கும்படியாக இரவெல்லாம் பிரயாசப்பட்டும் ஒரு மீன் கூட அங்கு அகப்படவில்லை. ஆகவே அந்த மிகவும் வருத்தத்தோடு கூட வந்து அவனும் அவன் சகோதரர்களும் வருத்தத்தோடு கூட வந்து படகை விட்டு இறங்கி ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை என்று சொல்லி வலைகளை அலசி கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தானே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு வருகிறார். படகை சற்றே ஆழத்தில் தள்ளுங்கள் என்று சொல்லி அந்த படகிலே ஏறி உட்கார்ந்து அவரை நெருக்கி வந்த திரளான ஜனங்களுக்கு தேவன் அங்கு உபதேசம் பண்ணுகிறார். பண்ணிவிட்டு பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், இப்பொழுது படகை நீங்கள் ஆழத்திலே கொண்டு போங்கள் என்று சொல்லி சொல்லும் பொழுது அவர்களும் படகை ஆழத்திலே கொண்டு போறார்கள். நான் சொல்லும்படி அப்ப பேதுரு சொல்லுகிறார், நாங்கள் இரவெல்லாம் பிரயாசப்பட்டோம் ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை ஆண்டவரே என்று சொல்லி பேதுரு அங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் வலையை போடு, வலது பக்கமாக உன் வலையை போடு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் மிகவும்
மிகவும் ஆச்சரியத்தோடு கூட ஆனாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொல்லுகிறாரே என்று சொல்லி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவனாக தன்னுடைய வலையை போடுகிறான். போடும்போது என்ன நடக்கிறது? 2 படகுகள் அமிழத்தக்கதான மீன்களை அங்கு பிடித்து கொண்டு வருகிறதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிச்ச உடனே 2 படகுகள் அமிழத்தக்கதான மீன்கள் அங்கு அள்ளப்பட்டதான காரியங்களை பார்க்கிறோம். இவர்கள் படகு நிரம்பி விட்டது. நிரம்பின பின்பு அவர்கள் உடனே அடுத்த படகையும் அழைத்து அந்த படகும் 2 படகுகளும் அமிழத்தக்கதான மீன்கள் அங்கு அள்ளப்படுகிறது. உடனே அவன் சொல்லுகிறான், பாருங்க, ஆண்டவரை பார்த்து பேதுரு சொல்லுகிறதான ஒரு வசனம் பாருங்க. லூக்கா 5வது அதிகாரம் 8வது வசனம். ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு நீர் போக வேண்டும் என்று சொன்னான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும் கடலினுடைய ஆழம் எப்படி இருக்கும் என்று சொல்லி, கடலினுடைய காரியங்கள் முழுவதும், ஏனால் கடலிலே மீன் பிடிக்கிற காரியங்களில் அவன் ஊறினவன், அவனுக்கு தெரியும். ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்காத அந்த சூழ்நிலையிலே, கிடைக்கவே வாய்ப்பு இல்லை என்றதான அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிமித்தம் அங்கு 2 படகுகள் அமிழத்தக்கதான மீன்களை பார்த்த உடனே அவன் புரிந்து கொண்டான் தனக்கு நேராக நிற்பவர் யார் என்பதை. உடனே ஆண்டவரே என்று சொல்லி கதறுகிறான். நான் பாவியான மனுஷன் ஆண்டவரே, என்னை விட்டு நீர் போக வேண்டும் என்று சொல்லி அவன் கதறுகிறதான ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்பொழுதுதான் ஆண்டவர் அங்கு சொல்லுகிறார். 4வது அதிகாரம் 19வது வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவராக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் சொல்றான், நான் பாவியான மனுஷன் ஆண்டவரே, நீங்க என்னை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுகிறான். அவன் ஆண்டவரை பார்த்து சொல்றான், ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீங்க என்னை விட்டு போயிடுங்க, நான் பரிசுத்தம் இல்லப்பா, நான் உமக்கிட்ட இருக்கிறதற்கு நான் தகுதி இல்லாத ஒரு மனுஷன், ஆகவே நீர் என்னை விட்டு போய் விடுங்க என்று சொல்லுகிறான். இதை போல ஒரு காரியத்தை ஏசாயா 6வது அதிகாரத்திலே 5வது வசனத்திலே ஏசாயா சொல்லுகிறதான ஒரு காரியத்தை பார்க்க முடியும். ஏசாயா 6வது அதிகாரத்திலே ஏசாயா அங்கு தேவனை தரிசிக்கிறான். ஆலயத்திலே வஸ்திரத்தின் தொங்கலினாலே ஆலயம் நிரப்பப்படுவதையும், அங்கு தேவ தூதர்கள் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி அவ்வாறு சட்டைகளை முகத்தையும் கால்களை மூடினவர்களாக பறந்து செல்லுகிற ஒரு மகா பெரிய தரிசனத்தை அவன் ஏசாயா அங்கு பார்க்கிறான். பார்த்த பொழுது அவன் சொல்லுகிறான், பாருங்க, ஏசாயா 6வது அதிகாரம் 5வது வசனம். தேவனை தரிசித்த உடனே அவன் சொல்லுகிறான், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன் என்று சொல்லுகிறான். அவனும் பாருங்க, நான் அசுத்த உதடுள்ள மனுஷன் அப்பா. தேவனை தரிசித்த மாத்திரத்திலே ஒரு மனுஷனுக்குள் வருகிறதான ஒரு காரியம், ஆண்டவரே, நான் அசுத்த உள்ள ஒரு மனுஷன். அதைத்தான் பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன். தேவ பிள்ளைகளே, தேவனை ஒருவன் தரிசித்து விட்டானே என்று சொன்னால் அவனுடைய பாவங்கள் அவனுக்கு வெளிப்பட ஆரம்பித்து விடும். அவனுடைய பாவங்கள் உணர்த்தப்பட ஆரம்பித்து விடும். அவன் இயேசுவை பார்த்த மாத்திரத்திலே, தேவன் செய்த அற்புதத்தை கண்ட உடனே, ஆண்டவரை பார்த்த உடனே, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு போயிடுங்க என்று சொல்லுகிறார். அதுபோலதான் ஏசாயா சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த ஜனங்களின் நடுவே நான் வாசம் பண்ணுகிறவன் என்று சொல்லி ஏசாயா அங்க சொல்லுகிறார். ஏசாயா ஏற்கனவே ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தவர். ஆனால் இப்பொழுது தேவனை தரிசித்த பின்பு, ஆண்டவரை முகமுகமாக தரிசித்த பின்பு, அவருடைய தரிசனத்தை பார்த்த பின்பு ஏசாயா சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த ஜனங்களின் நடுவே நான் வாசம் பண்ணுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அவரும் அங்க கதறுகிறதான ஒரு காரியத்தை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசு இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொல்லி. நீங்கள் இயேசுவை பின்பற்ற வேண்டுமே ஆனால் உங்கள் பாவத்தை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும், அவரிடத்திலே அறிக்கையிட வேண்டும். நீங்கள் இயேசுவின் பின்னே நீங்கள் வர விரும்புவீர்களானால், இயேசுவை போல் நீங்கள் மாற விரும்புவீர்களானால், இயேசுவிற்கு பிரியமாக நீங்கள் ஜீவிக்க வேண்டுமே ஆனால், அவருடைய இருதயத்திற்கு நீங்கள் ஏற்றவராக இருக்க வேண்டுமே ஆனால், இயேசுவுக்கு சீஷனாக ஒரு சீஷியாக நீங்கள் மாற வேண்டுமே என்று சொன்னால் நீங்கள் இயேசுவை பின்பற்ற வேண்டும். இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் முதலாவது உங்களுடைய பாவத்தை நீங்கள் தேவனிடத்திலே அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், ஆண்டவரே, நான் பாவியான மனுஷி, ஆண்டவரே, நான் அசுத்த உதடுள்ள ஒரு மனுஷன், ஆண்டவரே, நான் அசுத்த உதடுள்ள மனுஷி, ஆகவே ஆண்டவரே, நீர் என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட வேண்டும். தேவ ஜனங்களே, பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், ஆனால் பாவத்தை அறிக்கையிட்டு அதை விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் இயேசுவை பின்பற்ற வேண்டுமே ஆனால் நீங்கள் பாவத்தை விட்டுவிட வேண்டும், அதை அறிக்கையிட வேண்டும். இயேசு இன்று உன்னை அழைக்கிறார். லூக்கா 5வது அதிகாரம் 11வது வசனம். அவர்கள் படகுகள் கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விற்று அவருக்கு பின் சென்றார்கள். அதற்கு முன்பாக நாம் அங்கு வாசிக்கிறோம், மத்தேயு 4வது அதிகாரம் 20வது வசனத்திலே, ஆண்டவர்
ஆண்டவர் அழைத்த உடனே அவர்கள் வலையை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உடனே கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலாவது கீழ்ப்படிந்தார்கள். உடனடியாக தங்கள் வலையை விட்டு ஆண்டவருக்கு பின் சென்றார்கள். வலை என்பது எதை குறிக்கிறது? நம்முடைய பாவ வாழ்க்கையை குறிக்கிறது, உலக வாழ்க்கையை குறிக்கிறது. நாம் இந்த உலகத்தை பற்றி கொண்டிருக்கிறதான அந்த பிடிப்பை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு சபைகள் போதிக்கிறது எதை தெரியுமா? போதிக்கிறது ஆசீர்வாதத்தை போதிக்கிறது. நீங்கள் இயேசுவிடம் வருவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வீடு கிடைக்கும். இயேசுவிடம் வருவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பணம் கிடைக்கும். நீங்கள் இயேசுவிடம் வருவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருப்பீர்கள் என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு சபைகள் செழிப்பின் உபதேசத்திற்கு நேராக போய் கொண்டிருக்கிறது. மன பாரத்தோடு கூட, மன வேதனையோடு கூட, ஆவியானவரை நெருக்குகிறது. அந்த நெருக்கத்தோடு கூட நான் உங்கள் மத்தியிலே இந்த காரியங்களை பேசிக் கொண்டு இருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சபை எதை பார்த்து போய் கொண்டிருக்கிறது? தேவ ஜனங்கள் எதை பார்த்து போய் கொண்டிருக்கிறார்கள்? இன்றைக்கு தேவ ஜனங்கள் உலக ஆசீர்வாதத்திற்கு நேராக போய் கொண்டிருக்கிறார்கள். நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே ஆண்டவர் சொன்னார், நீங்கள் பல்குங்கள், பெருகுங்கள், பூமியை நிரப்புங்கள், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், சபிக்கிறவர்களை சபிப்பேன். எல்லாம் உண்மைதான் தேவ பிள்ளைகளே. பழைய ஏற்பாட்டின் காலம் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையை குறித்து தேவன் அக்கறை உள்ளவராக இருந்தார், வழி நடத்துகிற தேவனாக இருந்தார், நமக்கு அற்புதங்களை செய்கிற தேவனாக இருந்தார், அடையாளங்களை செய்கிற தேவனாக இருந்தார். எப்பொழுது இயேசு கிறிஸ்து வந்தாரோ அவர் வெளிப்பிரகாரமாக அல்ல, உள்ளான மனிதனிலே அக்கறை உள்ள தேவனாக இருந்தார். எப்பொழுது ஆதாம் பாவம் செய்தானோ அவருடைய ஆத்துமா மரித்து போனது. இயேசு கிறிஸ்து வந்தது அந்த ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும்படியாக, அந்த ஆத்துமா நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக. யோவான் 3:16 வாசிக்கிறோம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எதற்காக? நீங்கள் தேவனுடைய நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படியாக. ஒன்றான மெய் தேவனையும் நித்திய ஜீவனையும் அறிவதே அறிவு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்? ஏன் வந்தார்? எதற்காக மனு குலத்திற்காக மரித்தார்? எதற்காக மனு குலத்திற்காக தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார்? எதற்காக அடிக்கப்பட்டார்? எதற்காக நொறுக்கப்பட்டார்? எதற்காக பிக்கப்பட்டார்? அவருடைய சரீரம் எல்லாம் உழுவப்பட்ட நிலம் போல் உழுவப்பட்டதே எதற்காக? தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த உலகத்திலே ஆசீர்வாதமாய் வாழ்வதற்காக மாத்திரமல்ல, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இம்மைக்கான ஆசீர்வாதத்திற்காக மாத்திரம் நீங்கள் தேவனை பின்பற்றுவீர்களே ஆனால் நீங்கள் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே இம்மைக்கான ஆசீர்வாதத்திற்காக மாத்திரம் நீங்கள் தேவனை பின்பற்ற வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுவோமா? இம்மைக்கான தேவைக்காக மாத்திரம் நாம் ஆண்டவரை பின்பற்றுவோம் ஆனால் நாம் பரிதவிக்கப்பட்டவர்களாய் இருக்கோம். பரமபிதா அறிந்திருக்கிறார். ஆகாயத்தில் பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, சேர்த்து வைக்கிறதும் இல்லை, ஆனால் உங்கள் பரமபிதா அவைகளை பிளப்பூட்டுகிறார். தேவ பிள்ளைகளே, அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். உங்களுக்கு இவை எல்லாம் தேவை என்று சொல்லி தேவனுக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் முதலாவது நமக்கு எதற்காக அவர் முதலிடம் கொடுக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய ஆத்துமாவிற்கு தான் முதலிடம் கொடுக்கிறார். அதனால்தான் யோவான் 3 சொல்லும் போது கூட அவன் சொல்லுகிறான், உன் ஆத்துமா வாழ்வதை போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்க வேண்டும். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதை போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும். அதாவது புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரையிலும் முதலாவது தேவன் கொடுக்கிற முதலிடம் உங்களுடைய ஆத்துமாவுக்காக தான். இயேசு கிறிஸ்து பேசுகிற ஒவ்வொரு காரியங்களும் நம்முடைய ஆத்துமாவை குறித்து தான் ஆண்டவர் பேசுகிறார். அந்த ஆத்துமாவிற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். அந்த உள்ளான மனுஷன்லே ஒரு மறுரூபம் வர வேண்டும். உள்ளான மனுஷன்லே ஒரு உயிர் மீட்சி வர வேண்டும். அவன் தேவனை கண்டடைய வேண்டும், தேவனோடு கூட உறவாட வேண்டும். இன்றைக்கு உலகத்திலே ஆத்துமா மரித்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உயிர் மீட்சி கொடுக்கும்படியாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். எதற்காக தெரியுமா அழைக்கிறார்? மனுஷரை பிடிக்கும்படியாக தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். உங்களை அழைத்ததான ஒரு நோக்கத்தை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகளே, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக ஆக்குவேன் என்று சொன்ன உடனே லூக்கா 5:11 அவர்கள் படகுகள் கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, உடனடியாக ஆண்டவர் கூப்பிட்ட உடனே படகை கொண்டு போய் கரையிலே நிறுத்திவிட்டு வலையை போட்டுவிட்டு அவர்கள் தேவனுக்கு பின் சென்று போனார்கள். நான் நினைக்கிறேன், ஒருவேளை
படகை கரையிலே நிறுத்திட்டு போனதுனாலதான் பேதுரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு கூட எழுந்த பின்பும் கூட அதற்காக அந்த படகை தேடி அவன் ஆண்டவரை மறுதலித்து படகை தேடி ஆண்டவர் இல்ல, இயேசு மரித்து போனார், உயிரோடு எழுந்து காட்சி கொடுத்தும் கூட அதை நம்ப முடியவில்லை, அதிலே நிற்க முடியவில்லை. அவன் மறுபடியுமாக தான் நிறுத்தி வைத்த படகை தேடி போய்விட்டான். ஆனால் பழைய ஏற்பாட்டிலே பாருங்கள், 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 19வது வசனம் பாருங்கள். எலியா என்ற தேவ மனிதன் எலிசாவை அபிஷேகிக்கும்படியா தேவனால் கட்டளை பெற்று எலிசாவை அபிஷேகம் பண்ணும்படியாக அந்த இடத்திற்கு போகிறதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். அங்கு போன பின்பு எலிசா அந்த இடத்திலே எலிசாவின் மேலே தன்னுடைய சால்வையை போட்டு தேவனுடைய ஊழியத்திற்காக அழைக்கிற காரியத்தை பார்க்கிறோம். அந்த இடத்துல 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 19வது வசனம் பாருங்க. அப்படியே அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் 12 ஏர் பூட்டி உழுத எலிசாவை கண்டான். அவன் 12ஆம் ஏரை ஓட்டிக் கொண்டிருந்தான். அவன் மேல் தன் சால்வையை போட்டான். பாருங்க, இப்போ எலிசா அங்கு 12 மாடுகளை ஏற்பூட்டி 12வது ஏற்பாடை அவனுக்கு ஓட்டி கொண்டு இருக்கிறான். அப்படி ஓட்டி கொண்டு இருக்கும் பொழுது எலியா அந்த இடத்திற்கு கடந்து போகிறார். கடந்து போன உடனே தன்னுடைய சால்வை அவன் மேல் போடுகிறார். அப்ப பாருங்க, எலிசா அங்கு சும்மா இருக்கலங்க, அவன் 12 ஏர் மாடுகளை பூட்டி கொண்டிருந்தான். அப்படிப்பட்டவன் அங்க என்ன செய்கிறான் பாருங்க, அவன் சோம்பேறியாக இருக்கவில்லை, அவன் ஐஸ்வர்யவான். 12 ஏர் மாடுகள் அந்த நாட்களில் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவன் பெரிய ஒரு ஐஸ்வர்யவான். அவன் சோம்பேறியாக இருக்கவில்லை, வேலையாட்களை வைத்து வேலை வாங்கவில்லை. அவன் அந்த இடத்துல ஏர் பூட்டி உழுது கொண்டு இருக்கிறான். 12வது ஏரை பூட்டி உழுகும் போது எலியா அங்கு போய் அவன் மேல் சால்வையை போடுகிறான். போட்டுட்டு அங்க பாருங்க, 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்து பாருங்க. அப்ப அவர் அங்க அழைத்த உடனே எலிசா எலியாவை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரே, முன்பகு போய் என் தாயையும் தகப்பனையும் பார்த்து நான் முத்தம் செய்துவிட்டு பின்பு உம்மிடம் வர எனக்கு கட்டளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கும் பொழுது அங்கு எலியா சொல்லுகிறார், சரி நீ போய் வா என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனா நடந்தது என்ன, அவர் தாய் தகப்பனை போய் முத்தம் செய்தாரா என்று அங்கு தெரியவில்லை. ஆனால் 1 ராஜாக்கள் 19:21 பாருங்க. அப்பொழுது அவன் இவனை விட்டு போய் ஓர் ஏர் மாடுகளை பிடித்து அடித்து ஏரின் மரமூட்டுகளால் அவைகளின் இறைச்சியை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்தான். அவர்கள் சாப்பிட்ட பின்பு அவன் எழுந்து எலியாவுக்கு பின் சென்று அவனுக்கு ஊழியம் செய்தான். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய அழைப்பு வந்த உடனே அவன் சொல்றான், நான் போய் என் தாயின் தகப்பனையும் முத்தம் செஞ்சுட்டு வரேன். ஆனா முத்தம் செஞ்சுட்டு வந்தானா வரலையா அங்கு வேதத்தில் அது குறிப்பிடப்படவில்லை. ஆனா அந்த ஏர் மாடுகளை பிடித்து அடித்து அந்த மரத்தை எல்லாம் உடைத்து அந்த மரத்தை வைத்தே அந்த மாடுகளை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்து விட்டு அவன் எழுந்து எலியாவுக்கு பின் செல்லுகிறான். இதே போல பேதுரு செய்யல. பேதுரு கொண்டு போய் படகை ஒரு ஓரத்துல கெட்டி வச்சுட்டு போயாச்சு. அன்னைக்கே அந்த படகை உடைச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு போயிருந்தா திரும்ப பின்மாற்றத்திற்குள்ள போய் அந்த படகிற்கு பேதுரு போக வாய்ப்பே இருந்திருக்காது. ஆனா பேதுரு என்ன பண்ணிட்டார், எப்பயாவது உதவும் என்று சொல்லி அந்த படகை கொண்டு ஒரு ஓரத்திலே கட்டி வைத்து விட்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் அப்படித்தான் இருக்கிறோம். இயேசுவுக்காக வாழ்கிறோம், இயேசுவின் பிள்ளைகளாக இருக்கிறோம், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம். ஆனால் நமக்காக எதையோ ஒன்றை நாம் பிடித்து வைத்துக் கொண்டு இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சோதித்து பாருங்கள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கிறது, நாம் எதை நமக்கென்று பிடித்து வைத்துக் கொண்டு இருக்கிறோமோ அது ஒரு நாளிலே உங்களை இயேசுவை விட்டு பிரித்து விடும். நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். எதை நீங்கள் உங்களுக்காக என்று பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த உலகத்தின் காரியங்களை, உலகத்தின் நேசத்தை, உலகத்தின் பாசத்தை நீங்கள் பிடித்து வைத்துக் கொண்டு இருப்பீர்களே என்று சொன்னால், ஒரு நாளைக்கு இது உதவும் என்று சொல்லி வைத்திருப்பீர்களே என்று சொன்னால் நீங்கள் இயேசுவை பின்பற்ற முடியாது. ஒரு நாளிலே அது உங்களுக்கு சோதனையாக வந்து முடியும். எலிசா செய்ததை போல எடுத்து உடைத்து ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். நமக்கென்று ஒன்றும் இல்லாதபடி ஆண்டவரே என்று முழுமையான ஒரு அர்ப்பணிப்பை ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன். தேசம் திறந்து கிடக்கிறது, தேசம் எங்கும் விளைந்து கிடக்கிறது.
கிடக்கிறது. நீங்க நினைச்சுக்கலாம், இன்னைக்கு தேசத்திலே பல உபத்திரவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மணிப்பூரின் சம்பவங்கள் நம்ம கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை போல ஆங்காங்கே சபைகள் எரிக்கப்படுகிறது. நம் கண்ணிற்கு தெரியாத எத்தனையோ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி இந்த தேசத்திலே ஊழியம் செய்ய முடியும், எப்படி சுவிசேஷம் அறிவிக்க முடியும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம் தேவ பிள்ளைகளே. இல்லை, தேசம் திறந்து கிடக்கிறது. தேசம் மகா நல்ல தேசம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய இந்தியாவிலே ஒரு பெரிய எழுப்புதலை தேவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே அறுப்புக்கு வேலையாட்கள் வேண்டும், அறுப்புக்கு வேலையாட்கள் வேண்டும். அறுப்பு மிகுதியாக இருக்கிறது. ஜனங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் என்னை விடுதலையாக்க கூடும், யார் என்னை ஆசீர்வதிக்க கூடும், யார் என்னை மீட்டெடுக்க முடியும், யார் மரண பயத்திலிருந்து என்னை மீட்டெடுக்க கூடும் என்று சொல்லி ஜனங்கள் தேவனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான தெய்வத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகத்தோடு கூட இருக்கிறார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எதிர்ப்பு எங்கே அதிகமா இருக்கிறதோ அங்கு தேவன் எதையோ ஒன்றை செய்ய விரும்புகிறார். அங்கு ஒரு பெரிய எழுப்புதலை தேவன் கட்டளிட விரும்புகிறார். மணிப்பூரிலே நான் கேள்விப்பட்டேன் ஒரு காரியத்தை. அதிலே ரகசியமாக இந்தியாவின் தென்னிந்தியாவிலே இருந்து அனுப்பப்பட்ட சுவிசேஷகர்கள் தமிழர்கள் அவர்கள் அங்கு அடிக்கப்படுகிறார்கள், நொறுக்கப்படுகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். பாருங்க, சாத்தானுடைய நோக்கம் நீ சுவிசேஷம் அறிவிக்க கூடாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எல்லா ஜாதிகளையும், இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கிறது ஆல் நேஷன்ஸ், எல்லா தேசங்களையும் ஆண்டவருக்கு சீஷர்களாக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்க என்ன நடக்கிறது? சுவிசேஷத்திற்கு விரோதமாக பிசாசு எழும்புகிறான். பிசாசுடைய நோக்கம் என்ன? ஆத்துமாக்கள் பரலோகம் போகக்கூடாது. ஆகவேதான் அவன் எதிர்ப்பை கொண்டு வருகிறான், ஆகவேதான் பிரச்சனைகளை கொண்டு வருகிறான், போராட்டங்களை கொண்டு வருகிறான். ஏனென்று சொன்னால் அவனுக்கு தெரியும் இது கடைசி காலம். கடைசி காலத்திலே இந்தியாவிலே ஒரு பெரிய எழுப்புதல் வரப்போகிறது. நாம் மறந்து போயிருக்கலாம், ஆனால் அவன் நினைவோடு கூட இருக்கிறான். பெரிய எழுப்புதல் இந்தியாவிலே இந்த ஜனங்களை கொண்டுதான் வரப்போகிறது. ஆகவே என்ன செய்வது? இவர்களை எப்படியாவது முடக்கி போட வேண்டும், இவர்களை அழித்து போட வேண்டும், இவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட வேண்டும் என்பதற்கு ஆங்காங்கே பிசாசு தன்னுடைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், தேவன் அதை அனுமதிக்கிறார் என்று சொன்னால் அந்த இடத்திலே தேவன் தம்முடைய வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய வேலை வரும்பொழுது நிச்சயமாகவே ஒரு பெரிய எழுப்புதலை நாம் பார்க்க போகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். இதற்காக தேவனிடத்திலே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். சுவிசேஷத்திற்காக, ஆண்டவருக்காக ஒரு கோடி ஆத்துமாக்களை, பல கோடி ஆத்துமாக்களை தேவனிடத்திலே சேர்க்கும்படியாக நாம் ஆயத்தமாக வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் தேவ பிள்ளைகளே. அப்படி ஆண்டவருக்கு பின்னாக நீங்கள் செய்ய வேண்டுமே ஆனால் என்ன செய்ய வேண்டும்? மீன் பிடிக்கிறவர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழைத்தார். வாங்க, என் பின்னாடி வாங்க, மனுஷர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் அழைத்தார். ஆயக்காரனை பார்த்து, வரி வசூலிக்கிறவனை பார்த்து, மத்தேயை பார்த்து ஆண்டவர் அழைத்தார். என் பின்னே வா என்று சொல்லி அழைத்தார். ஒரு டாக்டர், லூக்கா டாக்டர், அவரை தேவன் அழைத்தார். என் பின்னே வா என்று சொல்லி அழைத்தார். அவர்கள் பின்னாக, இயேசுவின் பின்னாக 3.5 ஆண்டுகள் ஆண்டவரோடு கூட அவர்கள் இருக்கும்படியாக தேவன் தெரிந்து கொண்டார். பாருங்க, எலிசாவை தெரிந்து கொண்ட பின்பு, சால்வை போட்ட பின்பு அங்கு என்ன நடக்கிறது? எலிசா என்ன செய்தார்? எலிசாவை கர்த்தர் எப்படி உருவாக்குகிறார் பாருங்கள். 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 11வது வசனத்தின் நடுப்பகுதியிலே எலிசாவை குறித்து ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா. அப்ப எலிசா மேல சால்வை விழுந்தது. விழுந்த உடனே அவன் உடனே சால்வையை தூக்கிட்டு எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி அடிக்க ஓடிவிடவில்லை. அவன் என்ன செய்தான்? எலியாவிற்கு அடங்கி இருந்தான். அவன் கை கீழாக இருந்தான். அவன் கைக்கு தண்ணீர் வார்க்கிறவனாக இருந்தான். எலியாவை விட ரெட்டிப்பான வல்லமையோடு கூட ஆண்டவர் பயன்படுத்தும்படியா எலிசாவின் மேல் நோக்கம் வைத்திருந்தாலும், ஆனாலும் எலிசா எலியாவின் பாதத்திலே இருந்து அவன் கற்றுக்கொண்டிருந்தான். அவன் தேவனுடைய வழிகளை கற்றுக் கொண்டிருந்தான். அவன் உன்னிப்பாக எலியாவின் காரியங்களை கவனித்துக் கொண்டிருந்தான். எலியாவின் மேல் அக்கறை உள்ளவனாக இருந்தான். அவன் கைகளுக்கு தண்ணீர் வார்க்கிற ஒரு மனுஷனாக அவன் இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் தேவ பிள்ளைகளே. அங்க பாருங்க, எலியா எப்படிப்பட்ட ஒரு மனுஷன், அவர் எப்படிப்பட்டவர்? 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 1வது வசனம் அங்க எலியாவை குறித்து சொல்லப்படுகிறது. ஒரே ஒரு வார்த்தை தாங்க, திஸ்பேனாகிய எலியா. திஸ்பேன் ஆகிய எலியா. திஸ்பேன் என்று சொன்னால் ஒன்றுமில்லாதவன்.
எல்லோராலும் கைவிடப்பட்டவன், எல்லோராலும் தள்ளப்பட்டவன். இதுதான் அவனுடைய அடையாளம். ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், எலியா தேவ சமூகத்திலே நிற்கிறவன். அவனுக்கு யாரு இல்லைனாலும் பரவாயில்ல, எது இல்லைனாலும் பரவாயில்ல. அவன் சொல்றான், எங்க இருந்து வர? நான் தேவ சமூகத்திலே நிற்கிற மனுஷன். அவன் தேவ சமூகத்திலே நிற்கிறவனாக இருந்தான். அதனால தான் தேவன் எலியாவை தெரிந்து கொண்டார். நாம் சும்மா இருக்கக்கூடாது, எதையாவது தேவனுக்கு என்று செய்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை பார்ப்பார், இவன் தான் நமக்கு தேவை என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பார். நீங்கள் தேவ சமூகத்திலே நின்று கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், எப்பொழுதும் தேவனோடு கூட உட்கார்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவரையே நீங்கள் நேசிப்பீர்கள் என்று சொன்னால், அவருடைய பாதத்திலே நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த எலியாவை போல தேவ சமூகத்திலே நிற்கிற மனுஷன் என்று சொல்வீர்கள் என்று சொன்னால், இந்த எலியாவை பயன்படுத்தின தேவன் உங்களையும் பயன்படுத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் வார்த்தை மாறாத தேவனாக இருக்கிறார். எலியாவை குறித்து நமக்கு நன்றாக தெரியும். 450 பாகால் தீர்க்கதரிசிகளை ஒரு மனிதனாக கொன்று போட்டவன், வானத்திலிருந்து அக்னியை இறங்க பண்ணினவன், பலிபீடத்தில் தண்ணீர் முதல் கொண்டு நக்கி போடும்படியாக வானத்திலிருந்து கர்த்தருடைய அக்னியை இறங்க பண்ணினவன். அது மாத்திரம் அல்ல, அவனை தேடி ராஜா ஒரு கூட்டத்தை அனுப்பும் பொழுது, அகசியா ராஜாவுடைய கூட்டம் அவனை தேடி வரும்பொழுது 50 பேராக 3 முறை அவர்கள் அக்னியை இறக்கி சுட்டெரித்து போட்டவன். 3வது முறை அந்த வேலைக்காரன் வந்து எலியா விழுந்து வணங்கி சொல்லுகிறான், ஆண்டவரே, எங்க ஜீவன் உமக்கு பிரிதா இருக்கட்டும், ராஜா இப்படி உங்களை கூப்பிடு. அப்ப தேவன் சொல்லுகிறார், நீ கூட போ என்று சொல்லி. அவ்வளவு வல்லமையான காரியங்களை செய்த எலியா தேவ சமூகத்திலே நிற்கிற ஒரு மனிதன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நீங்கள் ஆண்டவரை பின்பற்ற வேண்டுமானால் தேவ சமூகத்திலே நிற்கிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். தேவனை மாத்திரமே நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனோடு கூட உறவாடுகிற ஜனமாக நாம் இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? தேவ சமூகத்திலே இருக்கிறோமா? கர்த்தரையே நம்முடைய முகம் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதா? அவரிடத்திலிருந்து ஒத்தாசை வருகிறதா என்று பார்க்கிறோமா? அவரிடத்திலே கற்றுக்கொள்ள அவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? என்னிடத்திலே வாருங்கள், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய நுகம் மெதுவாயும் அவருடைய சுமை லெகுவாய் இருக்கிறது, அவருடைய நுகம் மெதுவாய் இருக்கிறது, என்னிடத்திலே வந்து கற்றுக்கொள்ளுங்கள், என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொன்னவர் அடுத்ததாக சொல்லுகிறார், என்னிடத்திலே வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே உட்கார்ந்து அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து நமக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கிறதா? தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கிறதா? நாம் இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் அடுத்ததாக நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் நாம் விட வேண்டிய காரியங்களை எல்லாம் விட்டுவிட வேண்டும். நம்முடைய பாவத்தை நாம் அறிக்கையிட்டு விட வேண்டும். முழுவதுமாக நம்மை அர்ப்பணித்து விட வேண்டும். அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் என்று சொல்லி வைத்து விடாதபடிக்கு முழுவதுமாக தேவனுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து விட வேண்டும். அடுத்ததாக நாம் இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? மத்தேயு 10வது அதிகாரம் 38வது வசனம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு சிலுவையை குறித்த உபதேசமே எங்கு பார்த்தாலும் இல்லை. ஏதோ ஒரு சில இடங்களிலே மாத்திரம், ஒரு சில பரிசுத்தவான்கள் மாத்திரம் ஜனங்களை கிறிஸ்துவுக்கு நேராக, அவருடைய சிலுவைக்கு நேராக, அவருடைய பாடுகளுக்கு நேராக, அவரை அறிகிற அறிவுக்கு நேராக, மகிமை மேல் மகிமை அடையும்படியாக, மறுரூபமாகும்படியாக, கரைத்திரையற்ற மனவாட்டியாக நிற்கும்படியாக ஒரு சில சபைகள் மாத்திரம்தான் ஜனங்களை கிறிஸ்துவுக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு சத்ருவானவன் அதிகமாக வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். சபையிலே தன்னுடைய கொடி அவன் நாட்டி கொண்டு இருக்கிறான். தேவ பிள்ளைகளே, வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பவுல் தெளிவாக சொல்லுகிறார். கலாத்தியர் 1வது அதிகாரத்திலே பவுல் தெளிவாக சொல்லுகிறார், இந்த சிலுவையின் உபதேசமே அல்லாமல் வேறு ஒரு உபதேசத்தை நானே சொன்னாலும் கூட, வானத்திலிருந்து தேவ தூதர்கள் இறங்கி வந்து சொன்னாலும் கூட அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, பவுல் சொல்லுகிறார், கர்த்தரை அறிகிற அறிவுக்காக எல்லாவற்றையும் நான் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த உலக ஆசீர்வாதம் குப்பை என்று வேதம் சொல்லுகிறது. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய மகா பெரிய தயவுக்காக, கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. அப்பா, அப்பிரயோஜனமான ஊழியக்காரியா, நீர் என்ன சொல்ல சொன்னீரோ அதை மாத்திரமே சொல்லும்படி ஆண்டவரே நீர் எனக்கு கிருபை கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் மனம் திரும்ப வேண்டும் ராஜா, மனம் திரும்ப வேண்டும் ஆண்டவரே.
மனம் திரும்புங்கள் என்று கிறிஸ்தவ ஜனங்களை இன்றைக்கு கர்த்தர் அழைக்கிறீர் அப்பா. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்து இருக்கிறது என்று அழைக்கிறீர் ஆண்டவரே. என்னை பின்பற்றி வாருங்கள், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர் ஆக்குவேன் என்று அழைக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்ளும்படி எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறார் ராஜா. உமக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் என்று குப்பையும் என்று தள்ளி விடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு தேவையெல்லாம் நீங்க தான் டாடி. அப்பா, உம்மை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். சிலுவை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும் தகப்பனே. உலகம் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் வெளிச்சமாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை பிரகாசிப்பிக்கிற வெளிச்சமாக நாங்கள் இருக்க வேண்டும் அப்பா. அதற்காக எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு ஜனங்களையும் ஆசீர்வதியும், அவர்களுடைய தேவைகளை சந்தியும் தகப்பனே. உமக்கு சாட்சிகளாக நிறுத்தும் ஆண்டவரே. உமக்காக அனுப்பப்படுகிறவர்களா எங்களை மாற்றும். அப்போஸ்தலர் என்றால் அனுப்பப்படுகிறவர்களாக நாங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் ஜாதிகளையும் சகல நேஷன்ஸையும் உமக்கு சீஷர்களாக்கும்படியாய் அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.